அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 12th ஸ்டாண்டர்ட் பாட்னியில் பாரம்பரிய மரபியல் அப்படிங்கிற பாடம் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நம்ம முந்தைய வகுப்புகளில் பாரம்பரிய மரபியல் பற்றி இன்ட்ரொடக்ஷனையும் கலைச்சொல் விளக்கங்கள் பார்த்துருக்கோம். இப்போது அதை தொடர்பாக அடுத்து நம்ம அந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய மெண்டலிய விதிகளும் அவருடைய ஆய்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது மெண்டலிய விதிகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவர் 3 விதிகள் கொடுத்திருக்கார். ஒன்று ஓங்குத்தன்மை விதி, மற்றொன்று தனித்து பிரிதல் விதி, மூன்றாவது சார்பின்றி ஒதுங்குதல் விதி. இது என்ன ஓங்குத்தன்மை விதி? ஜென்ரலாக இந்த 3 விதிகளும் அவருடைய ஆய்வுகளான ஒரு பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்பு, முப்பண்பு கலப்பு ஆய்வுகளின் அடிப்படையில் அவர் கொடுத்ததுதான் இந்த 3 விதிகள். அப்போ நம்ம இந்த ஆய்வுகளை விளக்கமாக படிக்கும் பொழுது இந்த விதிகளை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் சின்னதான ஒரு விளக்கம், நம்ம ஏற்கனவே கலைச்சொல் விளக்கம் படித்ததுனால உங்களுக்கு சொல்கிறேன். ஓங்குத்தன்மை விதி என்பது ஒரு ஜோடியான பெற்றோர்களானது கலப்பினத்தில் ஈடுபடுத்தப்படும் பொழுது அங்கே முதல் சந்ததியில் தோன்றக்கூடிய அந்த உயிரினத்தில் எந்த பண்பு முதல் சந்ததியில் ஃபர்ஸ்ட் தோன்றுகிறதோ அதைத்தான் ஓங்கு தன்மை உள்ள பண்புன்னு சொல்கிறோம். அப்போது அந்த ஓங்கு பண்பை விளக்கக்கூடிய அந்த விதியை தான் ஓங்குத்தன்மை விதின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த தனித்து பிரிதல் விதி என்பது, அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா உயரம் குட்டை என்ற தாவரங்கள் கலப்பினம் செய்யப்படும் பொழுது முதல் சந்ததி தோன்றியாச்சு. இந்த முதல் சந்ததியில் இருக்கக்கூடிய இந்த முதல் சந்ததி மீண்டும் இது கேமெட்டுகளே என்ன பண்ணுறாங்கன்னா எப்போதே சுயக்கலப்பு செய்தது. அப்போ இந்த முதல் சந்ததி மீண்டும் சுயக்கலப்பு செய்யப்படும் பொழுது இவை இரண்டுமே 2 பெற்றோரும் வந்த ஜீன், இது மரபணு, அதனுடைய அல்லீல்கள். அப்போ இவை கேமெட்டுகளை உருவாக்கும் பொழுது இந்த அல்லீல்கள் ஒன்றுடன் ஒன்று கலக்காமல் தனித்து பிரிகின்றன. அப்போ இதைத்தான் அவர் 2வது விதியாக தனித்து பிரிதல் விதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது சார்பின்றி ஒதுக்குதல் விதி என்பது இருபண்பு கலப்பின் மூலமாக தான் விளக்க முடியும். அந்த இருபண்பு கலப்பில் அவர் 2 ஜோடியான பண்புகள் எடுத்திருக்காரு இல்லையா? அதில் விதையினுடைய வடிவமும் விதையுறையினுடைய நிறமும் கொடுக்கப்பட்டிருக்கு. விதையினுடைய வடிவமும் விதையுறையின் நிறமும் ஒரே விதையில இருக்கக்கூடிய பண்புகள் தான். அப்போ இவர் ரவுண்டான உருண்டை வடிவம், அதுக்கு கேபிட்டல் ஆரும், மஞ்சள் நிற விதை என்பதால கேபிட்டல் ஒய் கொடுத்திருந்தாரு. அப்போ கேபிட்டல் ஆர் கேபிட்டல் ஒய் என்பதும் சுருங்கிய விதையும் பச்சை நிற வடிவ ஒரு விதையுடைய கலர் இருக்கக்கூடியது, அதுக்கு ஸ்மால் ஆர் ஸ்மால் ஒய் கொடுத்துருந்தார். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இவை எல்லாமே இந்த பண்புகள் ஒரே விதையில் அதனுடைய வடிவமும் நிறமும் இருக்கு. ஆனால் இவை தன்னுடைய சந்ததிகளை உருவாக்கும் பொழுது 2வது மகவு சந்ததியில் இந்த பண்புகள் எல்லாமே எதுவும் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதே கிடையாது. அவை எல்லாம் இண்டிபெண்டாக இயங்குகின்றன. அதை தான் லா ஆஃப் இண்டிபெண்டன்ட் அசர்ட்மெண்ட், சார்பின்றி ஒதுங்குதல் விதி. எந்த ஒரு பண்பும் மற்றொரு பண்பை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது இல்லை. இதை தான் சார்பின்றி ஒதுங்குதல் விதின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இதை நம்ம ஆய்வு படிக்கும் பொழுது மிக எளிதாக நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம ஒரு பண்பு கலப்பை பற்றி பார்க்கலாம். ஒரு பண்பு கலப்பு என்பது என்ன? மெண்டலினுடைய ஆய்வுகள் மொத்தம் 3 கலப்புகளை கொடுத்துருக்காங்க நம்ம சிலபஸில். ஒன்று ஒரு பண்பு கலப்பு, மற்றொன்று இரு பண்பு கலப்பு, 3வது முப்பண்பு கலப்பு. ஒரு பண்பு கலப்பு என்றால் ஒரு ஜோடியான பெற்றோரின் பண்புகள் கலப்பினம் செய்யப்படுவது, அதாவது ஒற்றை பண்பின் பாரம்பரியம். அதற்கு அவர் தாவரத்தினுடைய உயரம், அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த குரோமோசோமின் லென்த் என்ற ஒரு ஜீன் LE. அடுத்தது இரு பண்பு கலப்பு என்பது 2 எதிரடை பண்புகள், 2 ஜோடியான எதிரடை பண்புகள் பெற்றோரிடமிருந்து எடுக்கப்பட்டது. அதில் விதையினுடைய வடிவமும் விதையுடைய நிறமும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இதை 2 ஜோடியான பண்புகள் பயன்படுத்தப்பட்டதால் இது இரு பண்பு கலப்பு. முப்பண்பு கலப்பு என்பது 3 எதிரடை பண்புகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அவரால். அவர் இங்கே உயரம் என்ற அந்த லென்த்துக்கான இதையும் விதையுறையினுடைய நிறமும் விதையினுடைய வடிவமும் சேர்த்து 3 ஜோடியான பண்புகளை இவர் பயன்படுத்தியிருக்கார். இதையெல்லாம் நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பண்பு கலப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு பண்பு கலப்பு என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பண்பு கலப்பு என்பது ஒற்றை பண்பின் பாரம்பரியம். இது ஒரு ஜோடியான பண்புகள், ஒரே எதிரடை பண்புகள் மட்டுமே இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த ஒரு ஜோடி பண்புகள் என்பது தாவரத்தினுடைய உயரம், அது அந்த குரோமோசோமில் உள்ள LE என்ற மரபணுவை ஜீனை குறிக்கக்கூடியது. இந்த LE என்ற மரபணு அனைத்து தாவர வகைகளிலும் எந்த தாவரம் பைசம் சகைவம் பட்டாணி தாவரத்தை தான் இவர் ஆய்விற்கு எடுத்துக்கொண்டார். அந்த பட்டாணி தாவரத்தில் LE என்ற ஜீனானது எல்லா வகைகளிலும் 35 வகைகள் இருக்கு, அது அத்தனையிலும் இருக்கு. அப்போ அந்த LE ஜீன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் எடுத்துக்கொண்ட 2 தாவரங்களிலும் அந்த LE லென்த்துக்குரிய அந்த மரபணுவானது ஒரு தாவரத்திற்கு உயரம் என்ற பண்பினையும் ஒரு தாவரத்திற்கு குட்டை என்ற பண்பினையும் கொடுக்கிறது. அப்போ அந்த மாறுபட்ட பண்பினை கொடுப்பதற்காக இவை வைத்திருக்கக்கூடிய அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த காரணிகளை தான் நம்ம என்ன சொல்றோம், அல்லீல்கள்
அல்லீல்கள். அப்ப இதுக்குள்ள இருக்கக்கூடியதுதான் அல்லீல்கள். அந்த அல்லீல்கள் மொத்தம் எத்தனை இருக்கும்? ஒவ்வொரு மரபணுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 அல்லீல்கள். அப்போ இந்த உயரமான தாவரத்தில் இந்த லென்த் என்ற இந்த மரபணுவில் இருக்கக்கூடியது கேபிட்டல் டிடி என்ற அல்லீல்கள். அதே மாதிரி இந்த குட்டையான தாவரத்தில் இந்த மரபணுவில் இருக்கக்கூடிய அல்லீல்கள் ஸ்மால் டிடி என்ற அல்லீல்கள். இது வந்து 2 அல்லீல்கள் இருக்கு. அது வந்து அவர் தான் வந்து ஜொஹான் மெண்டல் தான் இந்த மாதிரியான எழுத்துக்களை கொடுத்துருக்காரு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உயரமான இந்த தாவரமும் குட்டையான இந்த தாவரமும் கலப்பினம் செய்யப்படுகிறது. அப்போ இவை தான் பெற்றோர்கள், பேரண்ட்ஸ். பி ஃபார் பேரண்ட்ஸ். அப்போ இந்த கேபிட்டல் டி கொண்ட இதிலிருந்து கேமெட்டுகள் உருவாகும் பொழுது இதிலிருந்து ஒரு கேமெட், இதிலிருந்து ஒரு கேமெட். அப்போ இங்கே கேபிட்டல் டியும் ஸ்மால் டியும் சேர்க்கிறது. இதுதான் வந்து கேமெட்டுகள் சொல்கிறோம். அப்போ இந்த கேமெட்டுகள் இவை இரண்டும் இணைந்தால் முதல் மகவு சந்ததி, ஃபர்ஸ்ட் ஃபிளையல் ஜெனரேஷன் F1 சந்ததியில் உயரமான தாவரம் தோன்றுகிறது. அப்போ இந்த உயரமான தாவரத்தில் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் டியும் இருக்குது, ஸ்மால் டியும் இருக்குது. ஆனால் வெளியே தெரிகின்ற பண்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா உயரம் என்பது மட்டும்தான். அப்போ இதை வந்து மாற்று பண்பிணைவு உடைய உயரமான தாவரம். மாற்று பண்பிணைவு ஏன் சொல்றோம் அப்படின்னா இங்கே கேபிட்டல் டி ஸ்மால் டி என்பது ஹோமோசைகஸ். நம்ம முந்தைய வகுப்புல பார்த்தோம் ஹோமோசைகஸ் என்பது ஒத்த பண்பிணைவு கொண்ட அல்லீல்களை உடையவை. இந்த 2 அல்லீல்களும் ஒரே மாதிரி இருக்கு இல்லையா, அதனால இது ஹோமோசைகஸ். இதுவே இங்க பாத்தீங்கன்னா ஒரு கேபிட்டல் டியும் ஒரு ஸ்மால் டியும் இருக்கு. அப்ப இதை வந்து என்னன்னு சொல்றோம்? ஹெட்டிரோசைகஸ். அதான் மாற்று பண்பிணைவு அல்லது மாறுபட்ட பண்பிணைவு அல்லது வேறுபட்ட பண்பிணைவு உடைய உயரமான தாவரம். அப்போ உருவானது உயரமான தாவரம். இங்கே குட்டை என்ற தாவரத்தினுடைய பண்பானது மறைக்கப்பட்டிருக்கு, அந்த அல்லீல் மட்டும்தான் உள்ள இருக்கு. அப்போ இங்கே ஒரே ஒரு இந்த பெற்றோரில் ஒரே ஒரு பண்பு உயரம் என்பது மட்டுமே முதலில் தோன்றியதால் அப்போ இந்த உயரம் என்பதுதான் ஓங்கு பண்பு. அப்போ இந்த ஆய்வுக்கு பிறகுதான் அவர் என்ன பண்றாருன்னா ஓங்கு பண்பு உடையதற்கு கேபிட்டல் லெட்டர் பயன்படுத்தலாம். அப்போ இந்த ரெசசிவா ஒடுங்கு பண்பா இருக்கக்கூடியதுக்கு ஸ்மால் லெட்டர் பயன்படுத்தலாம்னு கொடுத்திருக்காரு. அப்போ இங்கே உருவான இந்த உயரம் என்பதுதான் ஓங்கு தன்மை உடையது. அப்ப இந்த ஓங்கு பண்பு முதலில் வெளிப்படுகிறது. முதலில் வெளிப்பட்ட ஓங்கு பண்பானது உயரம். இதைதான் ஓங்கு தன்மை விதி வந்து நிரூபிக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த முதல் மகவு சந்ததியானது F1 ஃபர்ஸ்ட் ஃபிளையல் ஜெனரேஷன் சுயக்கலப்பு செய்கிறாரு. அந்த சுயக்கலப்பில் F1 into F1 இன்னொரு F1ஓட கலப்பு செய்கிறார். அப்போ இந்த கேபிட்டல் டி ஸ்மால் டி என்பது இன்னொரு கேபிட்டல் டி ஸ்மால் டியோட கலப்படம் செய்யப்படுகிறது. அப்போ இந்த தாவரத்தில் இருந்து கேமெட்டுகள் உருவாக்கப்படுகின்றன. நம்ம வந்து இந்த அல்லீல்கள் என்பதை வந்து நம்ம கேமெட்டுகள், ஏன்னா இது புதிய தாவரங்களை உருவாக்குவதால் நம்ம கேமெட்டுன்ற வேர்டை பயன்படுத்திக்கிறோம். இப்போ இங்க இருந்து கேபிட்டல் டியும் ஸ்மால் டியும், இங்க இருந்து கேபிட்டல் டியும் ஸ்மால் டியும். அப்ப இந்த இடத்துல தான் தனித்து பிரிதல் விதி என்பது விளக்கம் தரப்பட்டிருக்கு. தனித்து பிரிதல் விதி என்பது என்ன? இது வந்து ஹெட்டிரோசைகஸ் மாற்று பண்பிணைவு கொண்ட ஒரு தாவரம். அப்ப இதுல வந்து உயரம் குட்டை இரண்டுமே இருக்கு. இவை கேமெட்டுகளை உருவாக்கும் பொழுது இந்த அல்லீல்கள் தங்களுக்குள் எந்த விதமான கலப்பையும் ஏற்படுத்திக் கொள்வதில்லை. இவை தனித்துதான் இருக்கின்றன. இவை கேமெட் உருவாக்கத்தில் மிக எளிதாக தனித்து பிரிகின்றன. இதைத்தான் தனித்து பிரிதல் விதி அல்லது இதை வந்து பியூரிட்டி ஆஃப் கேமெட்ஸ்னு சொல்றது. கேமெட்டுகளினுடைய தூய்மை தன்மை. இதை வந்து லா ஆஃப் பியூரிட்டி ஆஃப் கேமெட்ஸ்னு சொல்லலாம். அடுத்து இல்லைன்னா தனித்து பிரிதல் விதியில லா ஆஃப் செக்ரிகேஷன் சொல்லலாம். இந்த ஓங்கு தன்மையை தான் லா ஆஃப் டாமினன்ஸ்னு படிச்சிருப்போம். இப்போ இந்த 2 விதிகள் இங்கே நிரூபிக்கப்பட்டாச்சு. அடுத்து இப்போ இந்த 4 கேமெட்டுகளும் ஒன்றுடன் ஒன்று கலப்பினம் செய்யப்படுகிறது. இந்த கேபிட்டல் டி என்பது ஸ்மால் டி என்பதும் இங்கே இருக்கக்கூடிய கேபிட்டல் டி ஸ்மால் டியோட கலப்பினம் செய்யப்படுது. அப்போ கேபிட்டல் டி இன்டூ கேபிட்டல் டி. அப்போ ஒரு உயரமான தாவரம் இரண்டுமே ஒத்த ஓங்கு தன்மையுடைய அல்லீல்களாக இருக்கு. அடுத்து இந்த கேபிட்டல் டி ஸ்மால் டியோட பண்ணப்படும் பொழுது ஒரு கேபிட்டல் டி ஒரு ஸ்மால் டி, இது பாருங்க வேறுபட்ட அல்லது மாறுபட்ட பண்பிணைவு கொண்ட தாவரமாக இருக்கு. அடுத்தது இந்த ஸ்மால் டியும் கேபிட்டல் டியும், அப்ப கேபிட்டல் டி ஸ்மால் டி இதுவும் வேறுபட்ட பண்பிணைவு கொண்ட தாவரம். அடுத்தது ஸ்மால் டி இது பார்த்தீங்கன்னா தூய வழி தாவரமாக இருக்கு. அதாவது ஹோமோசைகஸ்ல ஒத்த பண்பிணைவு கொண்ட பெற்றோர்களுடைய வழிமுறையில் இருக்கு. அப்போ இங்கே பெற்றோரினுடைய இது வந்து பெற்றோர்களை நம்ம என்ன சொல்றோம்னா தூய கால்வழி தாவரம்னு சொல்லுவோம். தூய வழி பெற்றோர்கள் இதுல ஒன்று, இது உயரம், இது வந்து குட்டை. இது வந்து ஹோமோசைகஸ் கண்டிஷன்ல இருக்கு. இது ரெண்டையும் பாருங்க, இது ரெண்டுமே மாற்று பண்பிணைவு கொண்ட தாவரம். இப்போ முதல் சந்ததியில் உயரமான தாவரம் மட்டும்தான் வெளிப்பட்டது. இந்த குட்டை தாவரத்தினுடைய பண்பானது மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டாவது சந்ததியில் இந்த குட்டை தாவரத்தினுடைய பண்பானது வெளிப்படுத்தப்படுகிறது. அப்போ தூய கால்வெளி பெற்றோரானது ஒரு உயரம் ஒரு குட்டை தாவரம், இந்த 2 பெற்றோரும் வெளியே வந்தாச்சு. இதை தவிர முதல் சந்ததியில் தோன்றிய அந்த மாற்று பண்பிணைவு கொண்ட ஹெட்டிரோசைகஸ் உடைய உயரமும் அதை கலப்பின உயரம் அல்லது மாற்று பண்பிணைவு கொண்ட உயரமான தாவரம்
இந்த தாவரங்கள் 2 உருவாகி இருக்கு. சரி, இப்போ இதை வந்து எப்படி மிக எளிதாக விளக்கலாம் அப்படின்னா, புன்னட் என்பவர் சி புன்னட் அவர் வந்து ஒரு சதுர கட்டம் ரொம்ப எளிதாக ஒரு செக்கர் போர்டு ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த செக்கர் போர்டு மூலமாக நம்ம இதை வந்து ஈஸியாக இதை வந்து கிளியராக போட்டுடலாம். இப்போ முதல்ல இந்த F1 சந்ததியில் இங்கே இருக்கிற முதல் F1 கேபிட்டல் டி ஸ்மால் டி கொடுத்துட்றோம். இன்னொரு F1 கேபிட்டல் டி ஸ்மால் டி கொடுத்துட்டோம். இப்போ 4 பாக்ஸ் போட்டிருக்கோம். இந்த கேபிட்டல் டியும் இந்த கேபிட்டல் டியும் இணைகிறது. அப்போ நமக்கு கேபிட்டல் டி தூய பெற்றோர் உயரமான தாவரம் வருகிறது. அடுத்து இந்த கேபிட்டல் டியும் ஸ்மால் டியும், அப்போ கேபிட்டல் டி ஸ்மால் டி வரும் பொழுது இங்கே மாற்று பண்பணிவு கொண்ட தாவரம் F1 சந்ததியில் இருக்கிற மாதிரி வந்திருக்கு. ஆனால் பார்வைக்கு இது உயரமான தாவரமாக வருகிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீயும் இந்த கேபிட்டல் டீயும் எப்பொழுதுமே கேபிட்டல் லெட்டர் தான் முதல்ல பயன்படுத்தணும். இங்கே கூட நமக்கு தெரியும் இந்த ஸ்மால் டீயும் இங்கே இருக்கிற கேபிட்டல் டீயும் பொழுது நம்ம கேபிட்டல் டி போடுறது தான் ஸ்மால் டி போடணும். இப்போ அது மாதிரி இந்த கேபிட்டல் டீயும் ஸ்மால் டீயும் சேரும் பொழுது மாற்று பண்பணிவு கொண்ட உயரமான தாவரம். அடுத்து இந்த ஸ்மால் டீயும் சேரும் பொழுது தூய கால்வெளி பெற்றோருடைய குட்டை தாவரம் கிடைக்கிறது. அப்போது இதைத்தான் நம்ம என்ன பார்த்தோன்னே சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜென்ரலாக இப்படி புறத்தோற்றத்தில் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தாவரம் வந்து இந்த மாதிரி உயரமான தாவரமாக இருக்கும் இல்லையா. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உயரமான தாவரமாக கண்ணில் பார்க்கும் பொழுது இப்படி உயரமான தாவரமாக இருக்கும், இது மாதிரி இருக்கும். அப்போது பார்த்தோன்னே நம்ம என்ன சொல்லிடுவோம்னா, எத்தனை உயரமான தாவரங்கள் அப்படின்னு கேட்டுட்டோம் அப்படின்னா உடனே நம்ம வந்து மொத்தமாக 3 உயரமான தாவரங்கள் தோன்றியிருக்கு. இது 3 உயரமான தாவரங்கள் வந்திருக்கு. 1 2 3. இப்போ இது மட்டும்தான் நமக்கு வந்து குட்டையான தாவரமாக இருக்குது. அப்போது ஒரே ஒரு குட்டை தாவரம் 3 உயரமான தாவரம்னு ரொம்ப சீக்கிரமாக சொல்லிடுவோம். அப்போ புறத்தோற்ற வகையம் அல்லது புறத்தோற்ற விகிதம் என்பது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், புறத்தோற்ற வகையம் என்பது எக்ஸ்டர்னலாக அந்த F2 சந்ததியில் இரண்டாவது செகண்ட் ஃபிளையல் ஜென்ரேஷன், இரண்டாவது மகவு சந்ததியில் இவை வந்து இந்த F1 சுயக்கலப்பு செய்யப்படும் பொழுது வெளிப்படையாக நம்ம வெளித்தோற்றத்தில் பார்த்தோம்னா 3 உயரமான தாவரங்கள், ஒரே ஒரு குட்டையான தாவரம் தோன்றுகிறது. அதை தான் விகிதத்தில் எழுதும் பொழுது 3:1 3 உயரமும் ஒரு குட்டை தாவரமும் உருவாகிறதுன்னு எழுதுறோம். அடுத்தது மரபணு விகிதம், ஜீனாக்க விகிதம், ஜீனோடைப்னு சொல்கிறது. இது எழுதும் பொழுது இப்போ இங்கே ஜீனை கன்சிடர் பண்ணணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2 கேபிட்டல் டி இருக்குது. வேறு எங்கேயாவது 2 கேபிட்டல் டி இருக்கான்னு பார்த்தா இல்லை. அப்போ ஒரு 2 கேபிட்டல் டி இருக்கிறது ஒன்று தான். அடுத்தது ஒரு கேபிட்டல் டி ஒரு ஸ்மால் டி, இது மாதிரி கன்சிடர் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு கேபிட்டல் டி ஸ்மால் டி, அப்போ 2 இருக்குது. இது வந்து வேறுபட்ட அல்லது மாறுபட்ட பண்பிணைவு கொண்ட கலப்பினமுடைய உயரம். அப்போ இந்த தாவரம் 2 கொடுத்துட்டோம். அடுத்தது இங்கே பாருங்கள், ஒத்த பண்பிணைவு கொண்ட குட்டை தாவரம், இது ஒன்று தான் இருக்குது. அப்போ 1 டோட்டலாக 1 2 3 4 தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 4 பிளான்ஸ் இருக்குது, இங்கேயும் பார்த்தீங்கன்னா 4 யங் ஒன்ஸ் இருக்குது. அப்போது 1 + 2 + 1. இதில் மரபணு விகிதம் என்பது அதனுடைய மரபணுக்களின் அடிப்படையில் தாவரங்களை கணக்கெடுத்து இந்த மாதிரி ரேஷியோ எழுதணும். இதுதான் வந்து மரபணு வகைய விகிதம் அல்லது மரபணு விகிதம்னு சொல்லலாம், ஜீனோடைப். இது வந்து புறத்தோற்ற வகையம் அல்லது புறத்தோற்ற விகிதம். ஸோ எப்படி பார்த்தாலும் இங்கே உயரமான தாவரம் எக்ஸ்டர்னலாக இது வந்து அதிகமாகவும் குட்டையான தாவரம் மிக குறைவாகவும் இருக்கும். அப்போது முதல் சந்ததியில் மறைக்கப்பட்ட பண்பு எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு சந்ததியில் தோன்றும். அது 2வது சந்ததியோ 3வது சந்ததியோ பொதுவாகவே. அப்போ இங்கே வந்து 2வது சந்ததியிலேயே அந்த மறைக்கப்பட்ட குட்டை பண்பு என்பது வந்தாச்சு. அப்போ இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது ஒத்த பண்பிணைவு கொண்டவை எத்தனை, மாறுபட்ட பண்பிணைவு கொண்டவை எத்தனைன்னு பார்க்கும் பொழுது அதில் உயரம் குட்டை பார்த்தோம்னா நமக்கு மரபணு விகிதம் கிடைச்சிடும். ஜென்ரலாக உயரம் குட்டைன்னு பார்க்கும் பொழுது புறத்தோற்ற விகிதம் கிடைச்சிடும். ஸோ இந்த ஒரு எளிமையான ஆய்வின் மூலமாக அவர் மிக எளிதாக நமக்கு ஓங்கு தன்மை விதியையும் தனித்து பிரிதல் விதியையும் கொடுத்திருக்காரு. ஸோ இதே ஆய்வின் மூலமாக தான் அந்த பரிமாற்ற கலப்பு என்பதையும் ரெசிப்ரோக்கல் கிராஸ் பரிமாற்ற கலப்பு என்பதையும் அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. பரிமாற்ற கலப்பு என்பது என்னன்னு பார்த்தோம், ஒருவேளை இந்த தாவரம் ஆண் தாவரமாக இருந்து இதில் மகரந்த துகளும், இது பெண் தாவரமாக இருந்து இதில் சூலகமும் இணைகின்றது என்றால் உருவாகின்ற தாவரம் அது ஆண் தாவரமாக இருக்கின்றதுன்னு வச்சுக்கோம். அப்போ இங்கே இந்த ஆண் தாவரத்தில் இந்த ஆண் தாவரம் வந்து உயரமாக இருக்கு அப்படின்னா இந்த தாவரம் உயரமாக இருக்கின்றது. இப்போ இது வந்து ஆண் தாவரமாகவே இது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ வந்து அதாவது பால் சார்ந்தது அல்ல, இது பால் சார்ந்த பாரம்பரியம் அல்ல. அப்போ இது வந்து பெண்ணாக இருந்தாலும் அந்த உயரத்துக்குரிய பண்பானது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையே இது வந்து பெண்ணாகவும் இது ஆணாகவும் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயரமான பண்பு என்பது தான் வரும். அப்போ இது பெண்ணாக இருக்குது, அதனால ஆண் தான் வரணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அப்போ இதைத்தான் வந்து பரிமாற்ற கலப்பின் மூலமாகவும் விளக்கம் சொல்லியிருக்காரு, ரெசிப்ரோக்கல் கிராஸ் மூலமாக. ஸோ இந்த ஒரு பண்பு கலப்பு என்பது ரொம்ப ரொம்ப எளிமையானது, மிக எளிதாக இதை விளக்க முடியும். இப்போ தேர்வின் பொழுது உங்களுக்கு இந்த விதிகள் வந்து ஏதாவது 2 மதிப்பெண்லையோ
மதிப்பெண்களே கேட்டால் இதை எழுத தெரியணும். அடுத்தது ஒரு பண்பு கலப்பு என்றால் என்ன, இரு பண்பு கலப்பு என்றால் என்ன, முப்பண்பு கலப்பு என்றால் என்னன்னு கேட்டால் இதில் ஒற்றை பண்பின் பாரம்பரியம் இங்கே தாவர உயரமானது எல்இ என்ற அந்த மரபணு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இங்கே 2 எதிரடை பண்புகள்ங்கிறத எழுதணும். இங்கே முப்பண்பு கலப்புக்குரிய அந்த ஒரு ஜீன்களை எழுதணும். அது மாதிரி 2 மதிப்பெண்களே 3 மதிப்பெண்களே கேட்டால் மிக எளிதாக தெளிவாக எழுதலாம். அடுத்தது ஒரு பண்பு கலப்பை பற்றி குறிப்பு வரைக அப்படின்னு 5 மதிப்பெண்ல கேட்டா நம்ம முதல்ல ஒரு பண்பு கலப்பு என்றால் என்னன்னு எழுதணும். இந்த விஷயத்தை எழுதிட்டு இதுல இந்த ஒரு பண்பு கலப்பில் ஒரு ஜோடியான பண்புகள் தாவரத்தினுடைய உயரம்னு இதுல முழுக்க இந்த டயக்ராம் போட்டு விகிதங்கள் எழுதுறதோட இந்த வேர்டிங்ஸ்ல இப்ப நம்ம படிச்சதை நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அதை அப்படியே வார்த்தைகளாக நம்ம அங்க எழுதணும். அந்த மாதிரி எழுதும்போது ஈஸியா இதெல்லாம் எழுதி முடிக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஓங்குத்தன்மை விதியும் தனித்து பெறுதல் விதியும் எப்படி ப்ரூவ் ஆயிருக்கு, அட்லீஸ்ட் இதில் ஓங்குத்தன்மை விதியாவது நம்ம எழுதணும். அப்படி விதிகளையும் எழுதி இந்த இன்ட்ரோடக்ஷனையும் எழுதி இதை எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும் பொழுது மிக ஈஸியாக நம்ம 5 மதிப்பெண்களை பெற முடியும். அதில் ரேஷியோவுக்குன்னு தனியான மார்க்ஸ் இருக்கும், செக்கர் போர்டுக்குன்னு மார்க்ஸ் இருக்கும். அப்போ நம்ம இதை ரொம்ப கான்சியஸாக எழுதணும். ஹோமோசைகஸ் ஹெட்ரோசைகஸ் பற்றி எழுதணும். இந்த மாதிரி வார்த்தைகளை கரெக்டாக படிச்சுட்டோம்னா ரொம்ப தெளிவாக இந்த ஆன்சரை கொடுக்க முடியும். இப்படி நம்ம இந்த பிளானோட படமெல்லாம் போட வேண்டியதில்லை. உங்களுக்கு புரியறதுக்காக தான் படம் போட்டுருக்கேன். நம்ம வெறும் இந்த எழுத்துக்களை மட்டுமே பயன்படுத்தினால் போதும். அப்போ இன்னுமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப எளிதாக இதை புரிஞ்சிடுச்சு அப்படின்னா ரொம்ப தெளிவாக நம்மளால எழுத முடியும். ஸோ இன்னைக்கு ஒரு பண்பு கலப்போட இந்த வகுப்பு முடிவடைகிறது. நாளை மீண்டும் உங்களை இரு பண்பு கலப்பு மற்றும் முப்பண்பு கலப்புடன் சந்திக்கின்றேன். வணக்கம்.